நோக்குவதற்கு அரிதாகிய நோக்கதானவனே, நுட்பமான உணர்வதற்கு அரிதாகிய நுட்பமானவனே, மறைவும் தோற்றமும் அவற்றின் தொடர்புகளும் இல்லாத அறத்தின் உருவானவனே, எல்லா வகையிலும் எம்மை காக்கும் இறைவனே, காண்பதற்கு அரிய பெருஞ்சுடரே, அன்பருக்கு அருள்கின்ற பேரின்ப பேடரே, தன் தந்தையே, உயர்வாகிய நிலைக்கு காட்சி தரும் ஒளிச்சுடரே, நாவை அசைத்து கூற இயலாத நுட்ப உணர்வாகிய காண்பதற்கு அரிதன மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிதாம் தோற்றனே, தோற்றத் தெளிவேன் சிந்தனையுள் ஊற்றான உண்ணா ரகுமூதே, உடையானே, வேற்று விகார விடர்க்குடம்பி நுட்கிடப்ப ஆற்றேனென் ஐயா, ஆரணே என்றென்று பல மாறுபாடுகளைக் கொண்ட இம் மண்ணுலகில் வெவ்வேறு வடிவாய் தோன்றி உம்மை ஞானிகளால் உணரக்கூடிய உறுதிப்பொருள் ஆனவனே, தெளிவானவனே, எனது நெஞ்சில் நினைவில் ஊற்று பொருள்களை உண்பதற்கனிய அமுதானவனே, என்னை அடிமை கொண்டவனே, தன் இயல்பில் மாறுபட்ட ஊன் என்று இவ்வுடம்பின் என்னை அடிமை கொண்டவனே, என் இயல்பின் மாறுபட்ட ஊன் என்றும் உடம்பில் இருப்பதற்கு நான் உள்ளம் பொறுக்க மாட்டேன். எம்முடைய தலைவனே, சிவபெருமானே, ஓம் என்று சொற்பொருள் அரசன் சிவபெருமான் புகழ்ந்திருந்து பொய் கேட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே, கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நாட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுட் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, உம்மிடம் விண்ணப்பம் செய்து மேன்மை வணங்கி புகழ் பாடி இருந்தன் பயனாக தம்மிடம் கூடிக் கொண்டிருந்த பேய்கள் யாவும் அழித்து உண்மை அறிவு பெற்று மெய்யடியார் ஆனார். மீண்டும் இவ்வுலகில் பிறந்து வினைப்பயன் காரணமாக வரும் பிறப்பை சாராமல் வஞ்சனைகள் செய்யும் ஐம்புலன்களை இருப்பிடமாய் இருக்கும் உடலால் உண்டாகும் பாசத் தொடர்புகளை ஒழுக்க வல்லவனே, நள்ளிரவில் நடனம் ஆடும் தலைவனே, தில்லையில் கூத்தாடுபவனே, தென்பாண்டி நாட்டானே, உடையவனே. சொற்பொருள் மீண்டும் மண்ணுலகில் கள்ளப்புலக்குரம்பு வஞ்சனை செய்து ஐம்புலன்களுக்கு இருப்பிடமாகிய உடல் அல்லற்பிறவு அறப்பாணி ஓரென்று சொல்லற்கரியானைச் சொல்லத் திருவடிக்கீழ்ச் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர், சிவபுரத்து உள்ளார் சிவனடியார் கீழ்ப் பல்வேறு ஏந்து பணிந்து. துன்பம் வரும் பிறவியை ஒழிப்பேனே, ஓம் என் ஒவ்வொரு குரலில் ஒருவறுத்து அரியவனை புகழ்ந்து கூறி அவனுடைய திருவடிகளில் சாற்றி சிவபுராணத்தை பொருள் உணர்ந்து கூறவல்லவர், சிவபுரத்தில் வாழும் சிவபெருமானின் திருவடியில் கீழ் கிளைந்து அனைவரும் வணங்குமாறு சென்று சிறந்த வாழ்வை பெற்றவர். பொருள் அல்லல் இன்பம் ஏய்ந்து வணங்கம். ஓம் திருச்சிற்றம்பலம்.